மயிலாடுதுறை மாவட்டம் திருவெண்காடு சுவேதாரணேஸ்வரர் கோயிலில் நடைபெறும் இந்திர விழாவின் 12ஆம் நாள் தெப்போற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. திருவெண்காடு சுவேதாரணேஸ்வரர் கோயிலில் இந்திர பெருவிழா கொடியேற்றத்துடன் கடந்த 28ஆம் தேதி தொடங்கியது. விழாவின் 12ஆம் நாள் முக்கிய நிகழ்வான தெப்போற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. கோயிலிலிருந்து சுவாமி அம்பாள் புறப்பட்டு தெப்பத்தில் எழுந்தருளினர். இதனையடுத்து சுவாமி அம்பாளுக்கு சிறப்பு தீபாராதனைகள் நடைபெற்றது. தொடர்ந்து தெப்பம் புறப்பட்டு சந்திரசீத்த குளத்தை 5 முறை வலம் வந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி அம்பாளை தரிசனம் செய்தனர்.